ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராமஸ் வீலாக். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அவுட்டிங் வீலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஹாலிடேஸில் வந்து சிங்கப்பூர் சி அக்வேரியம் வந்து போயிருந்தோம். ஸோ அதோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹரிராயா லீவும் இருந்தது. ஸோ அதனால் யுனிவர்சல் ஸ்டுடியோ அந்த சென்டோசா ஐலாண்டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக க்ரௌடாக இருந்தது. ஸோ இந்த சென்டோசா ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. யுனிவர்சல் ஸ்டுடியோ, அப்புறம் வந்து இந்த அக்வேரியம், அப்புறம் வந்து இந்த வேக்ஸ் ஸ்டாச்சுலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேடியம் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி போகிறது பார்த்தீங்கன்னா சி அக்வேரியம். நாங்களும் என்னோட ஃப்ரெண்டு ஃபேமிலி தான் நாங்கள் போகிறோம். ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். அங்கே புக் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நம்ம காமிச்சோன்னா இங்கே வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கிக்கலாம். அதை கலெக்ட் பண்ணதை வந்து ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து க்யூ வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுனால. ஸோ ஒவ்வொன்றும் இங்கே வந்து பார்த்து செக் பண்ணி கொடுக்குறாங்க. இது தவிர வந்து டால்ஃபின் ஷோவும் இருக்கும். அதுக்கு வந்து தனியாக வந்து நம்ம வந்து என்ட்ரி வாங்கிக்கணும். இப்போ வந்து நம்ம அக்வேரியம்குள்ளே தான் போகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 4 ஹவர்ஸாவது ஆகும். ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைமாக நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு அங்கே பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. ஸோ மினிமம் வந்து உங்களுக்கு 4 ஹவர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு நீங்கள் ரொம்பவே சூப்பராக வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அக்வேரியம்க்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. அது டீப் சீல வந்து எப்படி இருக்கும், அங்கே வந்து அந்த மணல்லாம் எப்படி இருக்கும், அங்கே வந்து என்ன மாதிரி சவுண்டு வந்து கேட்கும், அந்த மாதிரி செட்டப்பில் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போய் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ அக்வேரியம் வந்து உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஸ்க்ரீனில் வந்து நம்ம வந்து நிறைய ஃபிஷஸ் பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஷார்க்ஸ் தான் இருக்குது. இதுக்கு நம்ம வந்து இந்த அக்வேரியம் முடியும் போது கடைசியில் நான் வந்து வீடியோவில் பாருங்கள், பெரிய ஷார்க்லாம் வந்து நான் வந்து ஃபிலிம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து ஸோ உள்ளே வந்தோடனே என்ட்ரிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்வ் மாதிரி வச்சுருப்பாங்களே, அந்த டீப் சீ வந்து உள்ளே பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கிட்ஸுக்கு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் மற்ற பிளேசஸை விட யுனிவர்சல் ஸ்டுடியோ அது வந்து தனி, அது வந்து ரைட்ஸாக இருக்கும். இங்கே வந்து நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் ஃபிஷ் வந்து இருக்கும். ஸோ அவங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபிஷ் ரொம்ப அழகாக இருந்தது, யூனிக்காக இருந்தது. அது வந்து சீட்டா டைப்பில் இருக்கிற ஃபிஷ்ஷு. ஸோ நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்க்லேயே வந்து நிறைய ஹேமர் ஷார்க்கு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டிங்ரே, அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஃபிஷ்ஷாக ரொம்ப பெரியஸாக இருக்கிற மாதிரிலாம் வந்து ரவுண்டட் ஷிங்கர் ரொம்ப வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நாங்கள் நிறைய தடவை வந்து அக்வேரியம் வந்திருக்கோம். இது வந்து ஐ திங்க் 4th டைம் நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து வந்து உள்ளே பார்க்கும்போது இந்த ஸ்கூல் ஆஃப் ஃபிஷ்ஷுன்னு இருக்கும். இங்கே வந்து இந்த ஃபிஷ்ஷெல்லாம் வந்து என் பொண்ணு கருவாடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா வந்து அந்த ஃபிஷ்ஷு உள்ளே என்னென்ன இருக்கோ அப்படியே வந்து தெரிஞ்சது. ரொம்ப வந்து பியூர் ஒயிட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து ஃபிஷ்ஷு வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வாக் பண்ணுற மாதிரி. ஸோ நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் ஃபிஷ் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்பவே நம்ம ரொம்ப ரேராக பார்க்கக்கூடிய ஃபிஷ். இது வந்து ஏலியன் மாதிரி இருந்தது. இந்த பூச்சியெல்லாம் ஒரு ஃபிஷ்ஷு தான், அது பேர் என்னன்னு தெரில. ஃபிஷ் சொல்கிறேன்னா, இந்த ஏலியன் படத்தில் இந்த மாதிரியான ஃபிஷ்ஷெல்லாம் வரும். ஃபிஷ் இல்லை, இந்த மாதிரியான ஒரு ஏலியன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபிஷ் இருந்தது. இது ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டப். அந்த ஃபிஷ்ஷு வந்து மட்டுமே இருக்காது, அது கூட வந்து அந்த பவளப்பாறை சொல்லுவாங்களே, அதெல்லாம் சேர்த்துமே அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் வந்து தனித்தனி செக்ஷன். அதை வந்து நீங்கள் நல்லா டீப்பாக பார்க்குறதுக்கு ஒரு ஜூம் கிளாஸ் மாதிரியும் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பெருசாக தெரியும். இது வந்து சென்டர் ஆஃப் அந்த அக்வேரியமில் சென்டரில் இருக்குது. இந்த ஃபிஷ் வந்து அந்த ஸ்னேக் மாதிரி இருக்கும். ஆனால் அது ரொம்ப குட்டியாக இருக்கும். அதுவும் மணலில் புதஞ்சு தான் இருக்கும். அதை நம்ம வந்து ஜூம் பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக தெரியுது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டோரி ஃபிஷ் சொல்லுவாங்கள்ல, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க ஃபிஷ் வந்து அந்த கிட்ஸு வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ஃபிஷ் ஏன்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்கும். ஃபிஷ்ஷில் வந்து இவ்வளோ கலர்ஸாக அப்படின்ற கேட்குற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இது என்ன எல்லா இடத்துலயும் அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கு. யாகவி காலை கீழே பத்தியா? யாகவி உன்னுடைய காலை பாரு. அவ வந்து பிஸ்கட் சாப்பிடுவா. நெக்ஸ்ட் பார்த்து இது வந்து என்னமோ சொல்லுவாங்க. இது வந்து இந்த பிளாக் கலரில் இருக்கிறதான இதெல்லாம் வந்து நம்ம சைனீஸ் வந்து சாப்பிடுவாங்க அந்த ஃபிஷ்ஷெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா டால்ஃபின். இந்த டால்ஃபின்கே தனியாக வந்து ஒரு ஷோ இருக்கும். அது வந்து 1 ஹவர் 1.5 மணி நேரம் நினைக்கிறேன் அந்த ஷோ. அதுக்கு வந்து நீங்கள் தனியாக டிக்கெட் புக் பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் புக் பண்ணி அது இன்னொரு நாள் வந்து தனியாக கூட பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. இந்த பூஞ்சைன்னு நினைக்கிறேன். இது வந்து இது ஃபிஷ்ஷாக என்னன்னு தெரில. ஆனால் இது எல்லாமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ்லேயே வந்து ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் ஜெல்லி ஃபிஷ் வந்து இவங்க வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஃபிஷ் இருந்தாலும் அதோட டீட்டெயில்டு இது போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு ஃபிஷ், ஒரு சின்ன ஃபிஷ் பார்த்தாலும் அதோட அது எங்கே இருந்து வருது, அதோட ஆரிஜின் என்ன, அது வந்து எந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ வந்து கிட்ஸுக்கு அதையும் பார்த்து அவங்க லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இன்னும் நாங்கள் வந்து 1.5 மணி நேரம் ஆயிருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஹாஃப் வே தான் முடிச்சிருக்கோம். இன்னும் வந்து ஹாஃப் வே இருக்குது. நீமோ ஃபிஷ் வந்து பார்க்க போகிறோம். நீமோ ஃபிஷ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபைண்டிங் நீமோ அது வந்து 90ஸ்ல வந்து வந்த ஃபிலிம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த நீமோ, அந்த டோரி ஃபிஷ் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் இங்கே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈல் டைப்பில் இருக்கிற ஃபிஷ்ஷு. நம்ம இருக்கிற எல்லா ஃபிஷ்லையும் விட ரொம்ப சோம்பேறியான ஃபிஷ்ஷுனா வந்து இதுதான். இது வந்து அவ்வளோவா வந்து ஸ்விங் பண்ணலை. ஏதாவது வந்து ஒரு பாறைக்குள்ளே ஏதாவது ஒரு இடுக்கில் போய் அப்படியே வந்து படுத்துக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நீளமாக ஒரு ஈல் டைப்பில் இருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் அது ஃபிஷ்ஷு தான். அது போய் அவ்வளோ நிறைய இடத்துல இந்த ஃபிஷ் இருக்கும். ஆனால் வந்து எதுவுமே சுறுசுறுப்பாக இருக்காது. எல்லாமே போய் ஒரு ஓடத்தில் வந்து படுத்துருக்கும். ஸோ அங்கே ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து படுத்துட்டு இருக்குது, வாய் திறந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஈல் டைப்பில் இருக்கிற ஃபிஷ்ஷு. ஈல் தான், அந்த வெரைட்டியில் வேறு ஒன்று. இப்போ வந்து நம்ம ஒரு எண்டிங்க்கு வந்துவிட்டோம். ஏன்னா வந்து இந்த ஷார்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசியில் தான் வச்சுருக்காங்க. இந்த ஷார்க் வந்து எப்படி வந்து மூவ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதுக்கு வந்து அந்த ஃபிஷ்ஷெல்லாம் டெய்லை வந்து அப்புறம் வந்து அதோட இதெல்லாம் வந்து ஸ்விம் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வந்து எதுவுமே மூவ் பண்ணாமல் அப்படியே ஒரு ஸ்லோ மோஷனில் வந்து போயிட்டுருக்கு அந்த ஷார்க்கு. ஷார்க்கோட பேர் எனக்கு தெரியல. என் பொண்ணு தான் சொன்னால் வந்து அது வந்து ஹேமர் ஷார்க்குன்னு. ஏன்னா அதோட வாய் வந்து ஹேமர் மாதிரி இருக்கிறதுனால அது வந்து ஹேமர் ஷார்க் தான். அது வந்து நல்லாவே வந்து ஸ்பீடாக ஸ்விம் பண்ணுது. ஆனால் இந்த நம்ம நார்மலாக ஃபிலிமில் பார்க்கக்கூடிய இந்த ஷார்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து அந்த டீல ஆட்டிட்டு வந்து ஸ்விம் பண்ணிட்டு இருந்தது. என்ன பண்ணுது? ஸோ இந்த ஷார்க்கு பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தது. இதுக்கு வந்து கண்ணில் வந்து நம்ம ஃபிஷ்ஷில் இது இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து என்ன ஷார்க்கை வந்து கிட்டத்தில் பார்க்கறனால எனக்கு அந்த கண்ணில் வந்து மேலே நமக்கெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த இமை, அது வந்து இருக்காது போல். இப்போ வந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியவும் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ராக் வச்சுருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாய்சனஸ் ஃப்ராகு, அமேசான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஃப்ராகு. அதுவும் வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒரு மட்டும் வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து ஃபாரஸ்ட் செட்டப்லேயே அந்த ஃப்ராகுக்கு வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃப்ராகை வந்து ஏமாத்துறாங்க, நீ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்க அப்படின்னு வந்து ஏமாத்துறாங்க போல். ஏன்னா அந்த ஸ்க்ரீன், அந்த செட்டப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்டில் எப்படி வந்து அந்த டெம்ப்ரேச்சர் இருக்கும், அந்த வந்து வெட்டாக இருக்கிற அந்த
இது மண், அப்புறம் அதுக்கான செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டப்பில் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஆனால் அதை விட ரொம்ப சின்ன சின்னதாக ரொம்ப குட்டி குட்டியாக இருந்த ஃப்ராக் இதெல்லாம் வந்து ரொம்ப பாய்சனஸ் ஃப்ராகாக. ஸோ அவ்வளோதான் நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர் ஆயிருக்கும். 2.5 ஹவருக்கு மேலே ஆயிருக்கும் நாங்கள் வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்சுக்கு வந்து வெளியே போயிட்டோம். தலப்பாக்கட்டி தான் போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் கொத்து பரோட்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கு உங்களுக்கு இந்தியாவில் வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரில. நான் இன்னும் வந்து சாப்பிட்டதே இல்லை. நாங்கள் வந்து சாப்பிட்டதே வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் தான் சாப்பிட்டோம். ஆனால் வந்து இவங்களோட ஃபஸ்ட் இருந்த குவாலிட்டி இப்போ வந்து அவங்கக்கிட்ட கிடையவே கிடையாது. நம்ம வந்து பிரியாணியோட ஃபீலே வராது. அவங்க சாப்பிட்றது வந்து ஒரு கீ ரைஸ், ஒரு நெய் சோறு எப்படி சாப்பிடும் அந்த கீ ஃப்ளேவர் மட்டும்தான் வரும். பிரியாணின்ற ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக வரல. ரொம்ப வந்து மோசமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுற வந்து தலப்பாக்கட்டியை தவிர இந்தியாவில் கூட போய் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் சிங்கப்பூரில் வேண்டவே வேண்டாம். மற்ற நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.